நான் பால் எப்படி வச்சு பார்த்தாகணும். அங்கே ஒரு சார் இருக்காரு, அப்படி கண்டுக்காம போயிட வேண்டியதுதான். இன்னி பட்டாரா எங்க போற? எங்க ஆளை பார்க்க சார். என்னது? என் தங்கச்சியை பார்க்க போகிறோம் சார். இது கேர்ள்ஸ் ஸ்கூல், பாய்ஸ் ஸ்கூலோட கிடையாது. போய் பேரண்ட்ஸ் கூட்டினு வா. சார் இல்லை சார், என் தங்கச்சியை பார்த்துட்டு போயிடுவோம் சார். டேய் போடா. உள்ள அனுப்ப மாட்டார், எங்கள் ஆளை பார்த்துட்டு போகலான்னு பார்த்தா. என்னடா மூஷிங்கிற? போடா. போகிறோம் சார். யார் இவன்? A few moments later. நான் பார்த்த விழியில் இது உப்பா சக்கரையா. குட் மார்னிங் சார். நில்லு. ஐயோ கண்டுபிடிச்சிட்டாரா? என்ன லேட்டு? சார் உடம்பு சரியில்லை சார். உடம்பு சரியில்லையா? சரி போ. தேங்க்யூ சார். என்ன ஜடை எப்படி இருக்க? யாருக்கிட்ட? ஏங்கிட்டேவா? எப்படி உள்ள வந்த பாத்தியா? என்னடா இது?